வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 595 டர்போ சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க, 50 ஹெச்பி வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பானட்லாம் வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. புது பேட்டரி போட்டிருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. எம்ஆர்எஃப் டயருங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. மக்களுக்கு ஆங்கிலாம் வந்து கொடுத்துருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு அக்ரியில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுக்கால எலவம்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில் டாப்லாம் இருக்குதுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா 595 டர்போ சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா 595 டர்போ சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.